ஃப்ரிட்ஜை டீப் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கே பார்க்க பாவமா இருந்ததுனால, என்ன ஆனாலும் இன்னைக்கு க்ளீன் பண்ணாம தூங்கவே கூடாது. நைட்டு 11 மணிக்கு ஃப்ரிட்ஜில இருக்கக்கூடிய எல்லா திங்ஸையும் எடுத்து வெளிய வச்சு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். எப்பவுமே வந்துட்டு வெஜிடபிள்ஸ் வாங்குனா, அந்த வெஜிடபிள் ட்ரேவ மட்டும் நீட்டா க்ளீன் பண்ணி வாரம் வாரம் அடுக்கிருவேன். ஆனா, ஃபுல்லா டீப் க்ளீன் பண்ற அளவுக்கு இப்போ 2 மந்த்ஸா டைம் இல்லாதனால அப்படியே விட்டாச்சு. ஸோ, இப்போ ஃப்ரிட்ஜில இருக்க எல்லா ஸ்லாப்ஸையும் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு, கொஞ்சம் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ, அதையும் எல்லாத்தையும் உள்ள நீட்டா ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜில் எப்பயுமே ஃப்ரூட்ஸ் வைக்க மாட்டேன். ஸோ வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் வைப்பேன். அதையும் எல்லாத்தையும் வச்சாச்சு. இன்னும் நிறைய திங்ஸ் வந்து ஸ்டாக் பண்ணி உள்ளே வைக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் காலையில் பண்ணிக்கலாமேன்னு இருக்கிறத மட்டும் க்ளீன் பண்ணி உள்ளே வச்சாச்சு. ஸோ இப்படி தான் இருக்குது க்ளீன் பண்ணதுக்கப்புறம்.